वेलकम टू सिंपल मैथ टॉपिक इंट्रोडक्शन टू अलजेब्रा वर्कशीट नंबर 3 मल्टीपल चॉइस क्वेश्चंस। फर्स्ट क्वेश्चन, फाइंड द नेक्स्ट नंबर इन ईच ऑफ इन द फॉलोइंग नंबर पैटर्न 2, 3, 5, 8, 13, 21। सो 2, 3 ऐड पना 5 வருது, सो 5, 8 ऐड पना 13, सो 13, 21 ऐड पना 13 प्लस 21 ऐड பண்ணா நெக்ஸ்ட் நம்பர் 34 வரும். சோ ஆப்ஷன் சி கரெக்ட் ஆன்சர். செகண்ட் क्वेश्चन, இஃப் x இஸ் an odd number then the next odd number is. சோ இங்க என்ன சொல்றாங்கன்னா x வந்து ஒரு odd number. லெட்ஸ் டேக் x is equal to 5. சோ இங்க 5 சப்ஸ்டிட் பண்ணா 5 plus 1 6 odd number வராது. இங்க 5 plus 2 7 odd number வரும். ஸோ அப்போ நெக்ஸ்ட் ஆட் நம்பர் வர்ற மாதிரி இருக்கணும். ஸோ அப்போ எக்ஸ் ஐ சப்ஸ்டிட் பண்ணால் 5 plus 2 7. ஸோ ஆப்ஷன் பி கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட்டு கொஷின் நம்பர் 3, 4 மோர் தேன் 3 டைம்ஸ் ஆஃப் எ நம்பர் இஸ் ரெப்ரசன்டட் ஆஸ். ஸோ 3 டைம்ஸ் ஆஃப் எ நம்பர் 3x, 4 மோர் தேன்னா ஆட் வரும். So 3x plus 4. So option D. Next question number 4. Perimeter of the given square shaped garden is dash units. So y in kuduthirukanga. So perimeter of a square formula namakku theriyum 4s. So here instead of s y irukku. So 4 times y. So answer 4y. Option B. Next question number 5. In the assembly, 7 students are standing in the first row. If there are n rows, then how many students are attending prayer? So, row la 7 students irukanga. So, n number of rows na enna pannu, multiply pannu. So, 7 into n, 7n. So, option C, correct answer. Next question number 6. If a minus 3 is equal to 5, then the value of a is dash. So, here ஆப்ஷன் ஏ இருக்கிற 2 நம்பர் சப்ஸ்டிட் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு ஏவோட வேல்யூ என்னென்னு ஃபைன் பண்ணும், ட்ரான்ஸ்போஸ் பண்ணி ஃபைன் பண்ணலாம். ஏ மைனஸ் 3 இஸ் ஈக்குவல் டு 5. ஸோ ஏ இஸ் ஈக்குவல் டு 5, மைனஸ் 3 இந்த பக்கம் போச்சுன்னா ப்ளஸ் 3. ஸோ ஏ இஸ் ஈக்குவல் டு 8. ஸோ ஆப்ஷன் சி கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின் நம்பர் 7. ஸோ பாக்ஸ் இன்ட்டு 1 இஸ் ஈக்குவல் டு என். ஸோ இங்கே என்ன மல்டிப்ளை பண்ணால் நமக்கு என் கிடைக்குன்றத பார்க்கணும். ஸோ இங்கே 1 சப்ஸ்டிட் பண்ணால் 1 தான் வரும். ஸோ என் சப்ஸ்டிட் பண்ணால் n into 1 is equal to n. So option B, correct answer. Next question number 8. N into box is equal to 0. So inge n number multiply panna namakku 0 kedaikum paakalam. So n substitute panna n square aidum, minus n substitute panna minus n square aidum. So po 1 substitute panna n into 1 is equal to n varum. So 0 substitute panna n into 0 is equal to 0. So option D, correct answer. Next question number 9. Anbu spends rupees each day for buying milk. Which of the following represents the amount of money spent by Anbu after 8 days? So, அவர் இந்த அமௌண்ட்டுக்கு மில்க் வாங்குறாரு. அப்போ 8 டேஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணோம், மல்டிப்ளை பண்ணும். ஸோ ஆப்ஷன் பி கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் க்வெஸ்சன் நம்பர் 10. Consider n is a number between 12 and 21, then n plus 4 will be between the numbers dash and dash. So n plus 4, appo enna varum, 12 plus 4 is equal to 16, 21 plus 4 is equal to 25. So 16 and 25, option C, correct answer. Question number 11. By observing the given pattern, x and y have some relation. Choose the correct algebraic expression in terms of x and y. So y is equal to x plus 2 irukku. So x ku bala 2 substitute panna 4 varum, ana inga answer 5 kadaiyadu. So y is equal to x plus 3.
ஸோ த்ரீ சப்ஸ்டியூட் பண்ணால் த்ரீ ப்ளஸ் த்ரீ சிக்ஸ் வரணும், ஆனால் இங்கே செவன் இருக்குது, அப்போ இதுவும் கிடையாது. ஸோ ஒய் இஸ் ஈக்குவல் டு டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன். ஸோ டூ இன்ட்டு ஃபோரு, ஃபோர் எயிட், ஃபோர் டூ சார் எயிட்டு, எயிட் ப்ளஸ் ஒன் நைன். ஸோ ஆப்ஷன் சி கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் க்வெஸ்சன் நம்பர் டுவெல். இஃப் ஏ இஸ் ஈக்குவல் டு டூ பி, பி இஸ் ஈக்குவல் டு டூ சி, அண்ட் சி இஸ் ஈக்குவல் டு டூ டி, then which one of the following statement is true? A is 2 times of C, A 2 times of C ஆ அதுவும் இல்லை. ஸோ D is 2 times of C, அதுவும் கிடையாது. A is 4 times of D, அதுவும் இல்லை. B is 4 times of D, ஸோ B வந்து 4 times of D ஆன் செக் பண்ணோம். ஸோ B is equal to 2C. ஸோ instead of C we have to substitute here 2D. ஸோ டூ டூ சார் ஃபோர், ஃபோர் டி. ஸோ பி இஸ் ஈக்குவல் டு ஃபோர் டைம்ஸ் ஆஃப் டி. ஆப்ஷன் டி கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் செகண்ட் ரோமன் ஷார்ட் ஆன்சர் க்வெஷ்சன்ஸ். க்வெஸ்சன் நம்பர் தேர்ட்டீன். மேட்ச் த வெர்பல் ஸ்டேட்மெண்ட் வித் அல்ஜிப்ரிக் ஸ்டேட்மெண்ட் ஆஸ் கிவன் பிலோ. ஸோ வெர்பல் ஸ்டேட்மெண்ட், அல்ஜிப்ரிக் ஸ்டேட்மெண்ட். எக்ஸ் சப்ட்ராக்டட் ஃப்ரம் ஃபைவ், ஸோ ஃபைவ் மைனஸ் எக்ஸ், திஸ் ஒன் ஃபஸ்ட் ஆப்ஷன். எக்ஸ் டைம்ஸ் ஆஃப் ஒய், ஸோ மல்டிப்ளை வரும் செகண்ட் ஒன். எக்ஸ் மோர் தேன் ஃபைவ், மோர் தென் ஆட் பண்ணும், ஸோ ஃபைவ் ப்ளஸ் எக்ஸ். எக்ஸ் டிவைட் பை ஃபைவ், ஸோ திஸ் ஒன் ஃபோர்த் ஆப்ஷன். க்வெஸ்சன் நம்பர் ஃபோர்டீன். அருண் கன்வென் எ மீட்டிங் ஃபார் டென் பீப்புள் இன் எ டேபிள், ஃபோர் பீப்புள் கேன் பி சீட்டட் வைல் கம்பைனிங் டூ டேபிள், சிக்ஸ் கேன் பி சீட்டட் ஆஸ் ஷோன் இன் த ஃபிகர். வாட் இஸ் த மினிமம் நம்பர் ஆஃப் டேபிள்ஸ் ரெக்வயர்ட் டு அக்காமடேட் எவ்ரி ஒன்? ஸோ இங்கே வந்து கொடுத்துருக்காங்க டென் பீப்புள் உட்காரதுக்கு மினிமம் நம்பர் ஆஃப் டேபிள்ஸ் எத்தனை வேணும்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே ஒரு டேபிள் சுற்றி ஒன் டூ த்ரீ ஃபோர் மெம்பர்ஸ் இருக்காங்க, இங்கே ரெண்டு டேபிள் சுற்றி ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் இருக்காங்க. ஸோ அப்போது எத்தனை டேபிள் வேணுன்றது. ஸோ இங்கே சேருக்கு சி போடுறேன், இங்கே டூ, இங்கே த்ரீ, இன்னொரு டேபிள், இங்கே சி, இங்கே சி, இங்கே சி, இங்கே சி, சி சி, ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன். அப்போது இங்கே ஒன்று போட்டோன்னா டென். அப்போது எத்தனை டேபிள் வேணும்? டேபிள் ஒன் டூ த்ரீ ஃபோர், சே ஃபோர் டேபிள்ஸ் வேணும். ஸோ ஆன்சர் ஃபோர் டேபிள்ஸ். ஸோ மினிமம் நம்பர் ஆஃப் டேபிள்ஸ் ரெக்குயர்ட் to accommodate everyone means we need a four tables. Next question number 15. Observe the following chart. M into 3, 3M plus 5, 3M plus 5. So if this can be represented as 3M plus 5, then how can one represent the following chart? So N into 7, 7N varum. So 7N minus 3. So 7N minus 3 answer. நெக்ஸ்ட் க்வெஸ்சன் நம்பர் சிக்ஸ்டீன். வாட் இஸ் த பெரிமீட்டர் ஆஃப் ரெக்டாங்கிள் ஆஃப் லென்த் பி யூனிட்ஸ் அண்ட் பிரெத் கியூ யூனிட்ஸ்? ஸோ பெரிமீட்டர் ஆஃப் ரெக்டாங்கிள் ஃபார்ம்லாம் நமக்கு தெரியும். ஸோ இங்கே இருக்கிறத வச்சு ஆப்போசிட் பேரலல் ஆப்போசிட் சைடு ஆல்சோ பி, ஹியர் ஆப்போசிட் வில் பி கியூ. ஸோ பி ப்ளஸ் பி ப்ளஸ் கியூ ப்ளஸ் கியூ, ஸோ டூ பி ப்ளஸ் டூ கியூ இஸ் ஈக்குவல் டு, காமன்லி வி ஹாவ் டு டேக் டூ அவுட் சைட், ஸோ டூ இன்டு பி ப்ளஸ் கியூ. நெக்ஸ்ட் க்வெஸ்சன் நம்பர் செவன்டீன். கன்வெர்ட் த கிவன் ஃபிகர் இன்டு அன் அல்ஜிப்ரிக் எக்ஸ்பிரஷன். ஸோ எக்ஸு, இது வரைக்கும் எக்ஸு, அதுக்கப்புறம் த்ரீ. ஸோ அப்போது இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் தான் ஃபிஃப்டீன் வரும். அப்போ அல்ஜிப்ரிக் எக்ஸ்பிரஷனில் எப்படி எழுதுவோம்? எக்ஸ் ப்ளஸ் த்ரீ இஸ் ஈக்குவல் டு ஃபிஃப்டீன். நெக்ஸ்ட் க்வெஸ்சன் நம்பர் எயிட்டீன். டூ டிஜிட் நம்பர்ஸ் ஆர் எக்ஸ்பிரஸ்ட் ஆஸ் ஃபாலோஸ். டுவெல் இஸ் ஈக்குவல் டு டென் இன்ட்டு ஒன் ப்ளஸ் டூ, 25 is equal to 10 into 2 plus 5, 98 is equal to 10 into 9 plus 8. If 10's digit is M and the unit's digit is N, then what is the algebraic expression of that 2 digit number? Unit digit on the N, 10's digit on the M, இது 1's, இது 10's.
what is an algebraic expression of the two digit number. So appo eppadi irukona 10 into 1 plus 2 12 so idu ones place idu tens place. So similarly 10 into 2 10 into 9 appo eppadi irukum 10 into m idu tens place so ones place n. So answer mn is equal to 10m plus n. இப்போ செக் பண்ணி பாருங்கள் 10 into 1 10 plus 2 இது n ஸோ ஒன்ஸ் ப்ளஸ் டூ அப்படி இருக்குது. ஸோ இங்கேயும் 10 into 2 20 20 plus 5 25 இது ஒன்ஸ் ப்ளேஸும் 5 அப்படியே வரும். ஸோ 98 is equal to 10 into 9 plus 8 90 plus 8 98 8 ஒன்ஸ் ப்ளேஸு டென்ஸ் ப்ளேஸு 10 into m மாதிரி சாட்டிஸ்ஃபை ஆகும். ஸோ சி நெக்ஸ்ட் க்வெஸ்சன். Next 19, Sundaram bought 6 oranges and 7 bananas. Each orange cost rupees 8 and each banana cost rupees 5. Write a numerical expression representing the total cost. So Sundaram enna pandrarana 6 oranges 7 bananas vaangraru. So po each orange cost rupees 8. So first oranges paathana 6 oranges each one 8 so 6 into 8 then bananas 7 bananas each banana 5. So numerical expression la ezhudanum appo eppadi varuna 6 into 8 plus 7 into 5 ena total cost add pannum. So answer 6 8 are 48 plus 35 is equal to 83. Question number 20. Danny thinks of a number and subtracts 8 from it. Then he gets 26. Write the algebraic equation. So thinks of a number we consider as x and subtracts 8 from it. Abrina x minus 8 is equal to then he gets means equal to so 26. This is the algebraic expression. So thank you students. So next worksheet, next video la paakalam. Thanks for watching and subscribe my channel. Thank you.